சளி, காய்ச்சல், கொரோனா என பயமா? சித்த மருத்துவத்தின் ஆலோசனைகளை வழங்குகிறார் கோவை மலுமிச்சம்பட்டி ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியானபீட பீடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முக பாபுஜி சுவாமிகள் அவர்களின் பிரத்யேக பேட்டி. கொரோனா வைரஸினால் மீண்டும் நுரையீரல் தொற்று ஏற்பட்டால் என்ன செய்வது என்று வருத்தப்படுகிறீர்களா? சாதாரண இந்த மழைக்காலத்திலே ஏற்படுகின்ற சளி, இருமல், காய்ச்சல் போன்றவைகள் கொரோனாவென்று அச்சப்படுகிறீர்களா? கவலைப்பட வேண்டாம். கொரோனாவை தற்பொழுது நாம் எப்படி எதிர்கொள்வது? சித்த மருத்துவத்தில் என்னதான் தடுப்பு உள்ளது என்பதை நாம் விரிவாக ஆராய்வோமே. உலகமே இன்று கொரோனா வைரஸினுடைய தாக்குதலினால் கொடுமையான சூழ்நிலை அனுபவித்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவில் 27 லட்சம் பேருக்கு மேலும், தமிழகத்திலே சுமார் 3,55,000 பேருக்கு மேலும் இன்று பாதிப்படைந்துள்ளார்கள். இன்று குறிப்பாக கோவையிலே 10,000 பேருக்கு மேலாகிவிட்டது கொரோனாவின் பாதிப்பு. மரணங்கள் 200க்கு மேல் கோவையில் நடந்துவிட்டன. 200 நபர்கள் இன்று கோவையிலே மரணமடைந்துள்ளார்கள். கேட்பதற்கு வேதனையாகவும் பல்வேறுவருக்கான பயமாகவும் அச்சமாக இருப்பவர்களுக்கு சித்த மருத்துவம் இருந்தும் ஏன் இப்படி நடைபெறுகின்றது என்று கேட்கலாம். தமிழகத்துடைய மக்கள் தொகையும் ஒரு மூல காரணமாக இருக்கின்றது. மக்கள் அதிகமாக கூட்டமாக பல்வேறு இடங்களுக்கு, குறிப்பாக மார்க்கெட், மளிகை கடை, ஜாமான் வாங்கும் இடம், மீன் மார்க்கெட் மற்றும் மதுபானங்கள் வாங்குகின்ற இடமெல்லாம் கூட்டமாக அலைந்ததனுடைய விளைவுதான் இன்று கொரோனாவை வீட்டுக்குள் வாங்கி வைத்து மரணத்தை எல்லாரும் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று பல்வேறு விதமான நபர்கள் கொரோனாவை எதிர்கொள்வது எப்படி என்று வேதனைப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையில் கொரோனாவை எதிர்கொள்வதற்கு சித்த மருத்துவத்திலே நிலவேம்பு கஷாயம் முக்கிய பங்கு. இரும்பு சத்து மிக்க முருங்கைக்கீரை சூப்பு, கபசுர குடிநீர் மற்றும் துளசி, எலும்புச்சம்பழம், இஞ்சி குடிநீர் போன்றவைகள்லாம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சாதாரண இருமல், காய்ச்சலும் கூட கொரோனாவை வரவழைத்து விடுமா என்று பயப்படுபவர்களுக்கு பயப்பட வேண்டாம். தாலி சாதி சூரணம்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி தேனில் குலைக்கி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நோ சைடு எஃபெக்ட். ரெகுலராக திரிப்பலா மாத்திரை, நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். நெல்லிக்காய் வைட்டமின் சி ப்ளஸ் உயிர் வாழக்கூடிய அருமையான சத்து மருந்து. இரண்டாவது, கடுக்காய் தின்றால் மிடுக்காய் வாழலாம். தாண்டிக்காய் தின்னும்போது தாமதமாக யமதோஷம் வரும். யமன் தாமதமாக தான் வருவான். அப்போ ஆயுள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய தாண்டிக்காய், மிடுக்காய் வாழ்வதற்கு கடுக்காய், ஆயுள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய நெல்லிக்காய், திரிப்பலாதி சூரணம் சாப்பிடுங்க. உங்களுக்கு பயமில்லாமல் இருக்கலாம். வயிற்றில் எந்த பிரச்சனையும் இருக்காது. நுரையீரல் நல்ல இதாகும். குறிப்பாக இன்று பல்வேறு விதமானவர் கேட்கின்றது, கொரோனா வந்துவிட்டு நாங்கள் ரெக்யூர் ஆகி வந்துட்டோம், எங்களுக்கு இருந்தாலும் நுரையீரல் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்குதுன்னு மருத்துவர் சொல்கிறாரு. நாங்கள் எப்படி மீண்டும் நுரையீரலை ரீஃபங்க்ஷன் பண்ணி நல்லா பண்ணுறதுன்னா அதுக்கு பிராணன் சிகிச்சை இருக்குது, பிராணாயம் சிகிச்சை இருக்குது, அதாவது காட்டு சிகிச்சை இருக்குது. இருந்தாலும் மருத்துவத்தில் சித்த மருத்துவத்தில் ஆடாதுடை சூரணம் மிகவும் பங்கு வகிக்குது. அந்த ஆடாதுடை தான் கபசுர குடிநீரோட மெயினான பர்ஃபெக்ட்னஸ். சாமி ஆனால் தான் நிலவேம்பு கஷாயம் F2Kன்னு ஒரு மருந்து அறிவிக்கும் போது அதில் மெயின் சூரணமாகவே முதல்ல ஆடாதுடை நான் பயன்படுத்தினேன். ஆடாதுடை சூரணம் மிகவும் நம் நுரையீரலுக்கு நல்லா கேட்கும். டிபி வந்தவங்களுக்கெல்லாம் நுரையீரலுக்கு நாங்கள் அதான் தருவோம். ஆடாதுடை, விஷ்ணு கிராந்தின்னு ஒரு மருந்து இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை காலத்தில் எல்லா இடத்துலையும் நிறையா இடத்துல நகர்ப்புறமாகட்டும் கிராமப்புற பகுதியெல்லாம் ப்ளூ கலர் போல் சின்ன செடி ஒன்று இருக்கும். நிலத்தோடையே படர்ந்து இருக்கக்கூடிய செடி விஷ்ணு கிராந்தி மிகவும் அருமையான மருந்து. நம் நுரையீரலை ரீஃபங்க்ஷன் கரெக்டாக நல்லா பண்ணுறதுக்கு விஷ்ணு கிராந்தி மருந்து. நன்னாரி வேர், அப்புறம் ரெண்டாவது அதிமதுரம், கண்டங்கத்திரி, அப்புறம் மிகவும் சக்தி வாய்ந்தது ஆடாதொடை, அப்புறம் தூதுவளை, சுக்கு, மிளகு, திப்பிலி, நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், வில்வம். இம்யூனிட்டி பவர் எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ட் இல்லை. அதனால தான் அஸ்வகந்தா சூரணம்னு ஒன்று இருக்குது. கொரோனா பாதிப்பு வந்தால் மட்டும்தான் சாப்பிடணுங்கிறதுல இந்த கபசுர குடிநீர் அளவாக எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது கபசுர குடிநீர்
அளவாக எடுத்துங்க. மற்ற சித்த மருத்துவங்களை நீங்கள் எவ்வளவு எடுத்துட்டாலும் சைடு எஃபெக்ட் வராது. திரிபலாதி சூரணமோ அல்லது அஸ்வகந்தா சூரணமோ நம்ம எவ்வளவு சாப்பிட்டாலும் நமக்கு பாடியில் சைடு எஃபெக்ட் இல்லை. டெய்லி சாப்பிட்டே இருக்கலாம். அஸ்வகந்தா சூரணமெல்லாம் வந்து தேனில் சாப்பிட்லாம், சுடுதண்ணில் சாப்பிட்லாம், பாலில் சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டா வந்து நமக்கு பாடியில் இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். அதனால் அஸ்வகந்தா சூரணம் எடுத்துங்க, திரிபலாதி சூரணம் எடுத்துங்க, திரிகடுக சூரணத்தை தேனில் கலக்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கொரோனா வைரஸும் சரி, சாதாரண இருமல் சளியும் பற்றியும் பயப்பட வேண்டாம். நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கை வாழலாம். அதனால் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன். எல்லோரும் கொரோனா வைரஸை பற்றி பயப்பட வேண்டாம். சித்த மருத்துவம் நல்ல பாதுகாப்பாக இருக்குது உங்களுக்கு. அந்த மூலிகை மருத்துவத்தை எல்லோரும் எடுத்துங்க. 18 சித்தர்களை கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளம் பெறும் என்று சொல்கிறேன். ஓம் சக்தி.